ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, ப்ரோக்ராம் ஹெவி பற்றி கேட்டிருந்தாங்க. ஹெவி ப்ரோக்ராம் அப்படின்னா B2 இருக்கு இல்லைங்களா. B2 ஹெவின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜீன்ஸு பேண்ட்டு, உங்களுக்கு ஹெவியான டவல்லாம் போடணுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து போட்டுக்கலாம். உங்களுக்கு ரொம்ப பெரிய ஜீன்ஸ்லாம் போட்டிங்கன்னா ஒரு 4 ஜீன்ஸ் போடலாம். 4 ஜீன்ஸு 4 ஷர்ட் அந்த மாதிரி தான் போடலாம். உங்களுக்கு டோட்டலாக இந்த அளவு தான் போடணும் உங்களுக்கு. ஸோ 4 சைடு ஈவனாக போடணும். ஹெவியாக போடும்போது உங்களுக்கு வந்து 4 சைடு அடிக்கும். ஸோ அதனால் என்னென்னா 4 சைடு ஈவனாக போடணும். நீங்கள் போட்டுட்டு நீங்கள் பவுடர் இதில் போட்டுக்கலாம், லிக்விடுன்னு இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் அதிகமாக போடணும். இதில் ஹெவியான கிளாத் போடுறீங்கனால கொஞ்சம் அதிகமாக போடணும். வச்சுட்டு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் லெவல் நீங்கள் கண்டிப்பாக செட் பண்ணணும். லோ, மீடியம், ஹை வாட்டர் லெவல் நீங்கள் செட் பண்ணால் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் வாஷ் குவாலிட்டியே கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ அதை கண்டிப்பாக நீங்கள் அதை வந்து செட் பண்ணிட்டு தான் ஷார்ட் கொடுக்கணும். ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து துணி அதிகமாக போடக்கூடாது. ஸோ வந்து வாட்டர் லெவல் செட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டார்ட் கொடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சோக்கு, வாஷு, ரின்ஸு, ட்ரை ஊற வைக்கிறது ஆட்டோமேட்டிக்காக அதுவாக தான் எடுத்துக்கும். இதில் வந்து டைமிங்லாம் எடுக்க முடியாது. 43 நிமிஷம் இருக்குது இல்லைங்களா. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது வாட்டர் லெவல் சேஞ்ச் பண்ணிங்கன்னா மாறும் உங்களுக்கு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா மீடியம்னா உங்களுக்கு வந்து 51 நிமிஷம் வரும், ஹைனா 58 நிமிஷம் வரும், மேக்ஸிமம்னா வந்து 58 நிமிஷம் தான் வரும். ஸோ வச்சுட்டு நீங்கள் ஷார்ட் கொடுத்துக்கலாம். ஸோ ஹெவினா பார்த்திங்கன்னா இதுதான் உங்களுக்கு ஹெவி ப்ரோக்ராம்னா ஜீன்ஸ் பேண்ட்டு அந்த மாதிரி போகிறீங்கன்னா, ஹெவியான கிளாத் போகிறீங்கன்னா அந்த மாதிரி தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வாஷில் லைட் பிளிங்க் ஆகும். இப்போ என்ன ஆகுனா ஒரு 30 செகண்ட் மட்டும் சுற்றும் உங்களுக்கு. அது துணி பவுடர் மிக்ஸ் ஆகி சுற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாட்டர் எடுத்து வாஷ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இருக்கிறதுனால லைட்டு பிளிங்க் ஆகுதுனால வாஷ். ஸோ தண்ணி எடுத்தோடனே அடுத்து வந்து வாஷ் ப்ரோக்ராம் ஆகும் உங்களுக்கு. ஸோ வாட்டர் லெவல் எடுக்கிறதுனால இதில் வந்து லைட்டு பிளிங்க் ஆகும். ஸோ அது தாங்க ஹெவி வாஷ் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இதில் எதுவும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? இது வந்து பார்த்திங்கன்னா 30 செகண்ட் இப்போ ஸ்டாப் ஆகிடுச்சிங்களா. அதுக்கப்புறம் தண்ணி வாட்டர் எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடுங்க. இது வந்து தண்ணி எடுக்கிற வந்து இந்த மாடல் ஓப்பன் பண்ணலாம். இப்போ வர மாடல் வந்து ஓப்பன் பண்ண முடியாது. ஓப்பன் பண்ணி இது பண்ணால் ஸ்டார்ட் கொடுத்தா தான் ஒர்க் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.